ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு என்ட்ரி லெவல் பட்ஜெட் ஸ்மார்ட் ஃபோனோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். 40,000 ரூபாய்க்கு குறைவாக நீங்கள் வந்து ஒரு பட்ஜெட் ஃபோன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா, இப்போ இலங்கையில் வாங்கக்கூடிய ஒரு ஸ்மார்ட் ஃபோனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஸ்மார்ட் ஃபோன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெட்மி நிறுவனம் ரிலீஸ் பண்ணியிருக்க ரெட்மி A1+ அப்படிங்கிற இந்த ஸ்மார்ட் ஃபோனோட அன்பாக்சிங் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு 40,000 ரூபாய்க்குள்ள ஒரு என்ட்ரி லெவலில் ஸ்மார்ட் ஃபோன் ஒன்று வேணும் அப்படின்னு தேடுறவங்களுக்கு இந்த ஃபோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் ஃபோனாக இருக்கும். சோ இதோட அன்பாக்சிங் அண்ட் குயிக் ரிவ்யூ தான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். நீங்களும் பட்ஜெட் ரேஞ்சில் ஒரு ஸ்மார்ட் போன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணீங்கன்னா தான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ்ல நோட்டிபிகேஷன் வந்து கிடைக்கும். Facebook, Instagramல மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. இலங்கையில் இப்போ இருக்க டாலர் பெறுமதியின் காரணமாக நாளுக்கு நாள் ஃபோனோட விலைகள் அதிகரிக்குது இல்லைனா குறையுது. இந்த ரெண்டு விஷயமே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் பீரியட்ல ஒரு 40,000 ரூபாய்க்குள்ள ஒரு என்ட்ரி லெவல் உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வேணும் அப்படின்னு தேடுறவங்களுக்கு நிறையவே இந்த ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய அம்மா இல்லைனா அப்பாவுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த என்ட்ரி லெவலில் உங்களுக்கு வந்து பட்ஜெட்டில் வாங்கக்கூடிய ஒரு ஸ்மார்ட் ஃபோனாக தான் இந்த ரெட்மி A1+ அப்படிங்கிற ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனை நீங்களும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபோன்ஸ் வந்து பெற்றுக்கொள்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ கேலக்ஸி மொபைலில் உங்களுக்கு இந்த ஃபோன் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விதமான ஃபோன்ஸ் வந்து பெற்றுக்கொள்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான ஸ்மார்ட் ஃபோன் இருக்கா இல்லையாங்கிறத உங்களுக்கு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஸோ இப்போ நம்ம இந்த ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த ஃபோனில் என்னென்ன விஷயங்கள் பாக்ஸில் இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்காங்க, உண்மைக்குமே இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஓகேயா இல்லையான்னு. ஃபர்ஸ்டாகவே நம்ம பார்க்க போகிறது ரெட்மி A1+ஓட ப்ரைஸை தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்மார்ட் ஃபோனோட இப்போ மார்க்கெட் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 37,000 39,000 போய்கிட்டு இருக்கு. ஒரு 40,000 ரூபாய்க்கு குறைவாக உங்களுக்கு வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்மார்ட் ஃபோனில் ரெண்டு வேரியன்ட் வந்து வந்துச்சு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா 2GB 32GB, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 3GB 32GB நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. பட் ஸ்ரீலங்காவில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2GB 32GB தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 37,000 39,000 பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் என்ன ப்ரைஸ் போகுதோ அந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோனை பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரைஸ் வேணும் அப்படின்னா கீழே நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ப்ரைஸை தெரிந்து கொள்ளலாம். பாக்ஸோட மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து MI லோகோ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃபோனோட ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து நம்மளுக்கு பாக்ஸில் வந்து போட்டிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட்மி A1+ அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பாக்ஸோட கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது 2GB 32GB RAM தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிளாக் கலர் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதுவுமே கொடுத்துல, மேலேயும் இல்லை. ஸோ இப்போ வந்து பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள் வந்து பாக்ஸில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஸோ பாக்ஸை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி சைடில் ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது, அதை ஓப்பன் பண்ணலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னா பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோன் பார்த்தீங்கன்னா மேலே நம்மளுக்கு ரெட்மி A1+ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பொருத்தினை வந்து கலட்டிடலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபோனில் இருக்க முக்கியமான சில ஃபீச்சர்ஸை வந்து இந்த இடத்துல பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 8 மெகாபிக்சல் AI dual கேமரா அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரியர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர், ஹியூஜ் பேட்டரி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மீடியாடெக் ஹீலியோ A22 அப்படிங்கிற சிப்செட் வந்து இதில் வந்து இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு பிளாக் கலர் ஃபோன் தான். ஸோ அதை எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சிம் எஜெக்டர் டூல் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட நம்மளுக்கு இதுக்கான சார்ஜரையும் வந்து இன்க்ளூட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 10V ஃபாஸ்ட் சார்ஜர் ஒன்று தான் இதில் வந்து இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் மைக்ரோ USB கேபிள் தான் இதில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதுவும் வந்து எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு நம்மளுக்கு சில பேப்பர் ஒர்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வாரண்டி கார்டு அந்த மாதிரி விஷயங்கள், பேப்பர் ஒர்க்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ பாக்ஸுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்தளவு விஷயங்கள் தான், வேறு எதுவுமே இல்லை. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு நம்மளுக்கு ஃபோன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு அதுக்கான சார்ஜர், அதுக்கப்புறம் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தளவு விஷயங்கள் தான் பாக்ஸுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஸ்டிக்கர் வந்து பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டிக்கரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஃபோன் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் தான், வேறு லெவலில் நல்லாவே இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு நம்மளுக்கு இதில் நல்ல ஒரு ப்ரீமியம் டிசைனை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு என்ட்ரி லெவல் டிவைஸாக இருந்தாலுமே இதில் வந்து நம்மளுக்கு ஒரு ப்ரீமியம் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் இதில் இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபோன் ஆன் பண்ணலாம். பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணி ஃபோனை கையில் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 40,000 ரூபாய்க்குள்ளே வாங்கினாலும் இதில் டிசைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓரளவு நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட்டாகவே ஃபோனில் நம்மளுக்கு முக்கியமாக கொடுத்துருக்க பட்டன் அண்ட் போர்ட்ஸ் எது அப்படின்னு பார்த்துடலாம். ஃபோனோட ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட்டாகவே வால்யூம் பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பவர் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோனோட கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மைக் வந்து கொடுத்துருக்காங்க. மைக்ரோ USB கேபிள் போடுற போர்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3.5mm ஆடியோ ஜக்கும் வந்து இதில் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கான
வரதுக்கான சான்சஸும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோனோட மேலே பார்த்தீங்கன்னா இதுக்கான மெயின் ஸ்பீக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனோட ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா கீழே இருக்காது, மேலே தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபோனோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிம் ட்ரே வந்து கொடுத்துருக்காங்க. 2 டுவல் சிம் வந்து யூஸ் பண்ணலாம். அது கூட SD கார்டும் உங்களுக்கு யூஸ் பண்ணி இதில் ஸ்டோரேஜ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 TB வரையும் ஒரு SD கார்டை யூஸ் பண்ணி இதோட ஸ்டோரேஜ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்க பட்டன் அண்ட் போர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த அளவு விஷயங்கள் தான். ஃபோனோட பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டுவல் கேமரா செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா AI அப்படின்னு மென்ஷன் பண்ணி அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த ஃபோனில் நம்மளுக்கு வந்து Redmi A1 அப்படின்னு ஒரு ஃபோன் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அது இதை விட விலை குறைவாக உங்களுக்கு பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா A1+ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் இந்த ரெண்டு மாடல்லையும் இருக்க ஒரு மிகப்பெரிய டிஃபரெண்ட் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே சேம் ஃபீச்சராக தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பட்டன் அண்ட் போர்ட்ஸ் லுக் அண்ட் டிசைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் வாங்கினாலும் உங்களுக்கு நல்லாவே இருக்கு. ஸோ ஃபோன் பார்த்தீங்கன்னா கையில் ஹோல்ட் பண்ணும்போது பெரிய வெயிட் இல்லை, லைட்டான வெயிட்டில் தான் இருக்கும். பின்னாடியும் பிளாஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவு வெயிட் வந்து இருக்காது. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனோட லுக் அண்ட் டிசைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு நம்மளுக்கு ஓகேவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம இந்த ஸ்மார்ட் ஃபோனில் முக்கியமாக பார்க்க போகிறது இதோட டிஸ்பிளே தான். ஸோ டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ஃபோன் தான். இந்த ஃபோனோட டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.53 இன்ச் கொண்ட HD+ ட்ராப் டிஸ்பிளே ஒன்று தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ட்ராப்பை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தாலும் கொஞ்சம் பெரிய டிஸ்பிளே தான். 6.5 இன்ச் கொண்ட ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்கனால நம்மளுக்கு நல்லாவே வீடியோஸ் பார்க்குறதா இருந்தாலும் சரி, சோஷியல் மீடியாவுக்கு யூஸ் பண்ணுறீங்களா இருந்தாலும் சரி, இந்த ஃபோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வைஸ் நம்மளுக்கு நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டிஸ்பிளே நல்லா பெருசாக இருக்கனால நம்மளுக்கு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோஸ் பார்க்கும்போதும் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. யூடியூப்லேயே இருந்தாலும் சரி, இல்லைனா உங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் டிஸ்பிளே ஓரளவு நல்லாவே இருக்குது. அவுட்டோர்லேயே இருந்தாலும் சரி, இன்டோர்லயா இருந்தாலும் சரி, இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு ஓகேயா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்க இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நம்மளுக்கு கொடுத்துருக்க ப்ராசஸர் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக இருக்கும். ஸோ இதில் கொடுத்துருக்க ப்ராசஸர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MediaTek Helio A22 அப்படிங்கிற ப்ரொசஸர் தான் நம்மளுக்கு வந்து இந்த Redmi A1+ல வந்து இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாதாரண யூசேஜுக்கு உங்களுக்கு தாராளமாக போதுமானதாக இருக்குது. ஸோ கேமர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவு கேம்ஸ் வந்து இதில் ப்ளே பண்ண முடியாது. ஸோ கேமர்ஸ்க்கு இந்த ஃபோன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதே இல்லை. இது சாதாரண யூசேஜுக்கும் ஒரு டே டு டே யூசேஜுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தேடுறீங்க அப்படின்னா இந்த ஸ்மார்ட் ஃபோன் நல்லாவே போதுமானதாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நம்மளுக்கு 2GB RAM கொடுத்துருக்காங்க. அது கூட 32GB இன்டர்னல் ஸ்டோரேஜும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் இந்த ப்ராசஸர் அதுக்கு பிறகு நம்மளுக்கு கொடுத்துருக்க RAM அப்படிங்கிறத யூஸ் பண்ணி சாதாரணமாக கேம்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு நார்மல் கேம்ஸ் வந்து ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். ஹெவி கேம்ஸ் வந்து ப்ளே பண்ண முடியாது. அந்த கேம்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோ ரெசல்யூஷனில் ப்ளே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இல்லைனா மீடியம் கிராஃபிக்கில் ஓரளவு ப்ளே பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது கேமர்ஸ்க்கான ஃபோன் இல்லை, டே டு டே யூசேஜுக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தேடுறோம் அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் ஸ்டோரேஜ் அப்படின்னு 32GB கொடுத்துருக்காங்க. அந்த 32GB உங்களுக்கு போதுமானதாக இருக்காது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு SD கார்டு யூஸ் பண்ணி 1 TB வரையும் இதோட ஸ்டோரேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இதில் கொடுத்துருக்க OS அப்படின்னு பார்த்தீங்கன்னா Android 12ல Go எடிஷன் வந்து இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த Go எடிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஓரளவு ஃபாஸ்ட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ Android 12 Go எடிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இந்த ஃபோனுக்கு வந்து ஓரளவு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ Go எடிஷன் வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதோட லைட் வெர்ஷனாக தான் நம்மளுக்கு வந்து இருக்கும். ஸோ அதனால் அது ஃபோனில் ரன் ஆகும்போது இந்த 2GB நல்லாவே ஆப்டிமைஸ் பண்ணி நம்மளுக்கு ஸ்பீடாகவே இந்த ஃபோன் வந்து ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபோனில் நான் பார்த்த இன்னொரு முக்கியமான கீ ஃபீச்சராக இருக்குது இதோட பேட்டரி தான். ஸோ 5000 mAh கொண்டு ஒரு பெரிய பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டரி ஒரு தடவை சார்ஜ் பண்ணால் சாதாரண யூசேஜாக இருந்தால் உங்களுக்கு வந்து 2 நாள் தாராளமாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த 5000 mAh பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து 10W ஃபாஸ்ட் சார்ஜர் ஒன்றும் பாக்ஸ்லேயே இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓரளவு நல்லாவே சார்ஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்மார்ட் ஃபோன் எடுத்தோம் அப்படின்னா முக்கியமாக பார்க்குறது அதோட கேமரா தான். ஸோ இதில் கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 மெகாபிக்சலில் நம்மளுக்கு ஒரு கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓரளவு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா f2.0ல தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதோட வீடியோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1080p 30 ஃப்ரேமில் வந்து உங்களுக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் கேமரா அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து 5 மெகாபிக்சலில் ஒரு செல்ஃபி கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த கேமராஸ் அப்படிங்கிறது ஓரளவு ஓகேயான ரேஞ்சில் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஹை ரேஞ்ச் ஃபோனில் இருக்கிற அளவுக்கு இதில் கேமராஸ் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஓரளவு இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு என்னெல்லாம் பண்ணலாமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து கேமராஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பட் செல்ஃபி கேமராவில் நான் ஃபோட்டோ எடுக்கும்போது கொஞ்சம் ஓவராக வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இதில் கேமராஸ் வந்து யூஸ் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் இதில் செக்யூரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் அன்லாக் வந்து இதில் கிடைக்காது. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாகவே ஒர்க் பண்ணிச்சு. ஸோ ஓரளவு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து ஹெட்ஃபோன் ஜக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய ஃபோன்லேயே வந்து நம்மளுக்கு ஹெட்ஃபோன் ஜக் வந்து பார்க்க கிடைக்காது. பட் இந்த ஃபோனில் நம்மளுக்கு இன்னுமே ஹெட்ஃபோன் ஜக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ குறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக அப்ளிகேஷன்ஸும் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துல. ஸோ குறைகள் அப்படின்னு சொல்கிற அளவில் பெருசாக நான் இப்போதைக்கு எந்த விஷயமுமே பார்க்கல. ஸோ நீங்கள் யாராச்சும் இந்த ரெட்மி A1+ வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட யூஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுனால அது மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் யூஸ் பண்ணி பார்த்த அளவில் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் எந்த பிரச்சனையுமே இருக்கலை. நல்லாவே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் 40,000 ரூபாய்க்குள்ள உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் தாராளமாக போதுமானதாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி இன்னும் நிறைய ஸ்மார்ட் ஃபோன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு வந்து ஸ்மார்ட் ஃபோன் வந்து பெற்றுக்கொள்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு தான் வாரீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பெற்றுக்கொள்றதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ கட்டாயம் கீழே தெரியிற நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி கேலக்ஸி மொபைல் மூலமாக உங்களுக்கு வந்து ஃபோன்ஸ் பெற்றுக்கொள்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த அளவு விஷயங்கள் தான். ரெட்மி A1+ஓட அன்பாக்சிங் அண்ட் குயிக் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம். உங்களுடைய நண்பர்களும் அவங்களுடைய அம்மா அப்பாக்கு இல்லைன்னா தங்கச்சிக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தேடிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். அவங்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி. Fearless.